ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் டு அவர் சேனல் மிராக்கல்ஸ் ஆஃப் நேச்சர். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பவளவண்ண பெருமாள் கோயிலில் இருக்கோம். பவளவண்ண பெருமாள் கோயில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த குளம் வந்து காஞ்சிபுரத்தில் பவளவண்ணமார் பெருமாள் கோயிலுடைய குளம். இந்த கோயில் வந்து இந்த குளம் இருக்குது இல்லைங்களா, இந்த குளத்தை நம்ம வீடியோ எடுக்கும்போது எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த கோயில் இன்றைக்கு வரைக்கும் ஒரு தனியார் நிர்வாகத்தில் தான் இருக்குது. ஸோ குளத்தோட நிலைமை பார்த்திங்கன்னா 1 மந்த் லாஸ்ட்டு இந்த டேட்டில் தான் அந்த குளத்தை நாங்கள் சுத்தப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு இந்த வீடு தான், இதுதான் அவங்களுடைய வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற இவங்க இருக்கிற வீடு எல்லாமே வந்து கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் இன்றைக்கி அவங்க இருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற காம்பவுண்ட் வால், இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க வந்து கார் பார்க்கிங் இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. அது தப்பு இல்லை. பட் ஆனால் கோயில் முன்னாடி நல்லா இருக்குது. ஆனால் குளம் உள்ள கோயிலுடைய உள்ள அமைப்புலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பில்லு முளைச்சி போய் ரொம்ப கொஞ்சம் இதாக தான் கிடக்கு. ஸோ கோயில் உள்ளே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குது. இது கோயிலுடைய முன் அமைப்பு. இந்த கோயில் வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. ஏன் அப்படின்னா பல்லவர் காலத்தில் மட்டும்தான் மணற்கற்களில் ரொம்ப அதிக அளவில் கிடச்சிருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி கட்டப்பட்டது தான் அந்த கோயில். இது எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், மணற்கற்களால் கட்டப்பட்ட படிக்கட்டுகளாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒன்றும் கோயில் வந்து சீரமைக்கலாம் படலை. தனியாரில் இருக்கிறதுனால வந்து அந்தளவுக்கு பெருசாக பராமரிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதில் வந்து இவர் வந்து பவளவண்ணநாதர் கோயில், பச்சை வண்ண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை வண்ண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதோ கோயில் வந்து ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இந்த பவளவண்ண பெருமாள் கோயில் இருக்குங்க இல்லைங்களா, இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அத்தி பவளவண்ண பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். ஏன் அப்படின்னா அத்திவரதரை போலவே அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அத்தி பவளவண்ண பெருமாள் தான் இவர். ஏன்னா அத்திவரதர் எல்லாத்துக்குமே தெரியும், 40 வருடங்களுக்கு ஒரு முறை தானே குளத்துலேருந்து வெளியே வருவார். அதே மாதிரி தான் இவரையும் முன்னாடி அந்த குளம் இருக்குது இல்லைங்களா, அந்த குளத்தில் வச்சு தண்ணி ஃபுல்லாக இருக்கும், அதில் வச்சு வருஷம் வெளியே எடுத்து தான் பூஜை பண்ணுவாங்களாமா. ஸோ இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இது வந்து 14வது திவ்ய தேசம். ஓகேங்களா. காஞ்சிபுராணம் என்னும் நூலில் வந்து இந்த தலத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே உள்ளே இருக்கிற சாமியோடைய பெயரை வந்து பிரவலேசனார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தூய தமிழில் தான் பவளவன்னர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இறைவி வந்து பவளவல்லி, தீர்த்தம் வந்து சங்கர தீர்த்தம், விமானம் வந்து பிரபல விமான அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கோயிலுடைய இடது பக்கம், நமக்கு இடது பக்கம், கோயிலுடைய வலது பக்கத்தில் இருக்கிற மண்டபம். ரொம்ப அற்புதமான மண்டபம் இது. இங்கே முழுக்க நிறைய கர்நாடக கல்வெட்டுகள்லாம் நிறைய காணப்படுது. இந்த மண்டபம் ஒருவேளை கர்நாடக அரசுகளால் வந்து மன்னர் காலத்தில் வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் நிறைய கர்நாடக வார்த்தைகள்லாம் இருக்குது. அதற்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கீழே கமெண்டில் தமிழ்லையோ அல்லது இங்கிலீஷில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற இந்த தூணில் இருக்கிற சிலைகள்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப ஆழமாக செதுக்கின மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. மற்ற கோயில்களை கம்பேர் பண்ணும்போது பாருங்கள், மேலெல்லாம் எப்படி செடி கொடியெல்லாம் முளைச்சி கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பீடம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து மேடை. இந்த மேடை இருக்குது இல்லைங்களா, இந்த மேடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆமை மாதிரியே ஒரு கல்லை ரெடி பண்ணி ஒரு ஆமையின் முதுகின் மீது அமர்ந்த மாதிரி இந்த பீடத்தை வந்து இந்த மேடையை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், காமிக்கிறேன் அதையும். இதுதான் அது. நான் கூட இது பாம்பு அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரிஞ்சிச்சு. 2 சைடு 4 சைடுமே வந்து கால்கள் இருக்குது. பாருங்கள், கால்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடையை யாரோ ஒருத்தர் வந்து கும்பிட்ற மாதிரியும், மேலே மன்னர் உட்காந்துருக்கிற மாதிரியும், அதை வேற ஒருத்தர் வந்து கும்பிட்ற மாதிரியும் வந்து இந்த இடத்துல அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு தெரியலை. இதில் கூட பாருங்கள், இது கர்நாடகம் தான் நினைக்கிறேன், அதை கூட எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் செய்யும் எந்த
நல்ல செயலும் வந்து பன்மடங்கு பெருகும் என்பதால் வந்து பிரம்மதேவன் என்ன பண்ணுவார்னா மிகப்பெரிய யாகம் ஒன்று காஞ்சிபுரத்தில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நடத்துவார். ஆனால் பிரம்மதேவனின் மனைவியை வந்து சரஸ்வதி தேவி வந்து நதிக்கரையில் வந்து தவம் செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால் வந்து அவங்க ஆல்ரெடி ஒரு தவம் செஞ்சிட்ருக்காங்க இல்லைங்களா, இதை மீறி வந்து பிரம்மதேவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவர் தனியாக ஒரு தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். இதனால் வந்து எப்படியா இருந்தாலும் இவர் தவம் செய்யும் போது சரஸ்வதி தேவி வந்து குறுக்கிடுவாங்க. அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாளை முன் வைத்து பிரம்மதேவன் மற்ற மனைவிகளான சாவித்திரி மற்றும் காயத்ரியை தம்முடன் அமர வைத்து யாகத்தை முடிக்க நினைப்பார். இதனால் கோபம் கொண்ட சரஸ்வதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேதவதி ஆறாக உருவெடுத்து யாகத்தை அழிக்க வேகமாக வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால் பிரம்மதேவன் என்ன பண்ணுவார்னா யாகத்தை காக்க வந்து திருமாலை வேண்டினார் அப்படின்னும், அப்போது அத்திவரதர் திருசாயன கோலத்தில் வேகவதி ஆறுக்கு நடுவே படுத்து அந்த ஆறை வந்து தடுத்து யாகத்தை வந்து பூர்த்தி செய்ய அருள்பாலினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பிறகு யாகத்தை அழிக்க சரஸ்வதி தேவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல அரக்கர்களை அழிப்பியதாகவும் திருமால் என்ன பண்ணுவாங்க அந்த அரக்கர்களை அழித்து காத்தார். இதனால் திருமாலுடைய உடல் முழுவதும் இரத்தத்தால் ஆன சிவந்த மேனி போல் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால் வந்து இந்த சிவந்த மேனி கொண்ட பவளவண்ண பெருமாள் வந்து குடிகொண்ட இடம்தான் பவளவண்ண திருக்கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது இந்த கோயில் சொன்னால் இல்லைங்களா அத்திவரதரை போல தான் இங்கேயும் பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளே இருக்கிற பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் தான். அதாவது அத்திவரதரை எப்படி அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் அதே மாதிரி இவரும் வந்து அத்தி மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் தான். அதாவது முன்னாடி இருக்க குளத்தில் தான் வந்து இவர் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் எடுத்து தான் பூஜை பண்ணுவாங்களாமா. ஆனால் வந்து குளத்தில் தண்ணி இல்லாததுனால அந்த தனியான சிலை வந்து மூலவர் பக்கத்துலேயே வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ள உங்களுக்கு வரும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து அந்த பவளவல்லி தாயாருடைய சன்னதி. ஸோ இந்த கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜை கிடையாது. பூஜை மீன்ஸ் வந்து கற்பூரம் ஏற்றுறது கிடையாது, திருநீர் கொடுக்கறது எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா கொரோனாவாமா அந்த கோயிலில் அதிகமான மக்களை யாரும் பெருசாக போகிறதே கிடையாது. காரணம் வந்து இதுதான் காரணம். ஏன்னா ப்ரைவேட்டில் இருக்குது, ரெண்டாவது வந்து பூஜை சரியாக பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து யாரும் பெருசாக போடுறதில்ல. கோவிட் முடிஞ்சு பல மாதங்கள் ஆனாலும் பூஜை சரியாக பண்ணலாம். பூஜை பண்ணி வர பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. அது இல்லாமல் உள்ளே இருக்கிற வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஓகே, ஸோ லாஸ்ட் ஃபைனல் 2க்கு வந்தாச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னட வார்த்தைகளை கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அதுக்கான அர்த்தம் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.